இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு யூடியூப்ல இருந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்திருக்கு 1 lakh சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கு. சரி வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ண உடனே ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சின்னதா ஒரு கார்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதுல வந்து சர்டிபிகேட் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் CEO ஓட சைன் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள நம்மளோட சில்வர் ப்ளே பட்டன் அதுல வந்து என்ன எழுதிருக்குன்னு பாத்தீங்கன்னா, presented to Deepak Mind Voice for passing 1 lakh subscribers அப்படின்னு இருக்கு. நல்லா நினைச்சு கூட பார்க்கல நமக்கு யூடியூப்ல இருந்து அவார்டு வரும். இதுக்கு எல்லாமே காரணம் நீங்க மட்டும்தான். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. கூடிய சீக்கிரம் நம்ம 10 lakh சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி கோல்டு பட்டனையும் நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தலாம். தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. தேங்க்யூ.